Hare Krishna. கேக்குறதா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இந்த 22வது அத்தியாயத்தை நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா அதுல இருந்து நம்ம வந்து பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பகவான் வேண்டிட்டு நம்ம இது எல்லாமே இன்னைக்கு வந்து நல்லபடியா எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றத வேண்டிட்டு மங்களாச்சாரம் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷுன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरङ्गी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे. எல்லாரும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் பத்தி சைத்தன்யர் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்றதுக்கு முன்னாடி எப்போல்லாம் நம்ம வந்து பாகவதம் சொல்றோம்னா இந்த ஸ்லோகம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து சொல்லி ஆகணும். ஸோ நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். இது ரொம்ப முக்கியமானது ஸ்ரீமத் பாகவதம். அதை வந்து வேதாந்த சூத்திரத்தோட அடிப்படை அப்படின்னு பகவான் சைத்தன்யர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்றாரு. ஸோ நம்ம வந்து 22வது அத்தியாயம் போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம வந்து சிக்ஷாஷ்டகம் பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து ஸ்லோகம் 5. ஐ நந்த தனுஜா கிங்கரம் பதீதம் மாம் விஷமே விஷமே பவபூதௌ கிருபாய தத்தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சதிருஷம் விசிந்தயே. O son of Maharaja Nanda, that is Krishna, I am your eternal servitor. Yet somehow or the other, I have fallen into the ocean of birth and death. Please pick me up from this ocean of death and place me as one of the atoms of your lotus feet. அப்படின்ட்டு வந்து சைத்தன்யர் வந்து கேட்கிறாரு. என்ன அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா, நான் வந்து உங்களுடைய எப்பவுமே உங்களுக்கு உண்மையா இருக்கக்கூடிய ஒரு ஒளியனா இருக்கேன். நான் வந்து இந்த கடல்ல நான் விழுந்துட்டேன், சம்சார கடல்ல அப்படின்ட்டு சொன்னாங்க இல்லையா. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அதுல நான் விழுந்துட்டேன். அது வந்து என்ன பிறப்பு இறப்பு அப்படின்னு இருந்துருக்கு. அதனால நீங்க வந்து என்ன வந்து இந்த கடல்ல இருந்து என்ன வந்து எடுத்துருங்க. அது என்ன அப்படின்னா ஓஷன் ஆஃப் டெத். இந்த ஓஷன் ஆஃப் டெத்ல இருந்து அதை என்ன எடுத்துட்டு நீங்க உங்களோட பாதத்துல ஒரே ஒரு துளியா இருக்க நான் விரும்புறேன் அப்படின்ட்டு வந்து உங்களுடைய என்ன மாதிரியான பாதம் அப்படின்னா பொத்தாமரை பொருத்திய பாதம், அந்த மாதிரியான பாதம் வந்து அதுல நான் வந்து ஒரு துளியா இருக்க விரும்புறேன் அப்படின்ட்டு வந்து சிக்ஷாசத்துக்கு 5வது இதுவா வந்து சைத்தன்யர் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அடுத்தது வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து பாகவதம் பத்தி போறதுக்கு முன்னாடி சைத்தன்யர் எப்படி சும்மா கிண்டலுக்கு தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். நீங்க மாங்காய் சாப்பிட மாட்டீங்க, பொடி சாப்பிட மாட்டீங்க, அது வந்து ஒரு மாங்காயும் பொடி நீங்க பாக்க வரீங்களா, நீங்க வர வேண்டாம்னு பண்ணிடுங்க. இங்க வந்து யாராவது படிக்கிறீங்களா இந்த இது? மாதாஜி நான் வாசிக்கிறேன். கொஞ்சம் உரக்க வாசிச்சிடுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Chapter 22, Srimad Bhagavatam. After the conversion of Mayavati sannyasis to the path of Chaitanya Mahaprabhu, many scholars and inquisitive people visited the Lord at Benares. Since many people who could not see Chaitanya at his residence stood in lines to see him,
as he passed on his way to the temples of Vishwanatha and Bindu Madhava. One day, when the Lord visited the temple of Bindu Madhava with his associates, Chandrasekhara, Paramananda, Tapana Mishra, Sanatana Goswami, and others, he sang, Hare Krishna Yadavaya Namaha, Gopala Govinda Rama Sri Madhusudana. Hare Krishna. Hare Krishna. Haraya Namaha Krishna Yadavaya Namaha Gopala Govinda Rama Sri Madhusudana. அப்படின்னு அவர் வந்து சைத்தன்யர் வந்து இது டான்ஸ் ஆடிட்டு இந்த பாட்டு பாடிட்டே வந்து சாண்ட் பண்ணிட்டே வந்து இது பண்றாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம இது வந்து ஏர்லியர் சாப்டர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம். எப்படி வந்து சைத்தன்யர் வந்து இந்த மாயாவாதி சன்னியாசிகள் வந்து அவரோட இந்த பகவான் கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்குமே அப்படின்றத வந்து நம்ப மறுக்கக்கூடிய அந்த சன்னியாசிகளை வந்து இந்த சைத்தன்யர் வந்து இந்த மகா மந்திரத்தை வந்து சாண்ட் பண்ணி அவங்கள வந்து தன்னோட இதுக்கு வந்து கொண்டாரு. ஸோ இப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களெல்லாம் பார்க்கும்போது நிறைய அறிஞர்கள் அப்புறம் வந்து பகவான் பேர்ல நம்ம பகவான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு, என்னை வந்து 4 பேர் வந்து ரொம்பவே விரும்புவாங்க அப்படின்ட்டு வந்து ஏற்கனவே வந்து பகவத்கீதை வந்து சொல்லியிருக்காரு. அந்த 4 பேர் யாருன்றது 4 விதமான மக்கள் யாருன்றது சொல்ல முடியுமா யாராவது? துன்பப்படுபவர், செல்வம் தேடுபவர், கேட்பதில் ஆர்வம் உள்ளவர், ஞானத்தை தேடுபவர். ஞானத்தை இது பண்றவா. அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் வந்து என்னங்க பிரபு, என்னங்க மாதாஜி? யாருக்கெல்லாம் 4 விதமான மக்கள் சொன்னேன். ஒருத்தர் வந்து துன்பப்படுபவர், செல்வம் தேடுபவர், இது வந்து ஞானம் விரும்புபவர், ஞானம் தேடி வளைப்பவர், கேள்வி விடையோர், கேள்வி அறிவு, கேள்வி எப்பவுமே வந்து கேட்டுட்டே இருப்பாங்க இல்லையா, அதுதான் இன்க்விசிட்டிவ் பீப்புள் சொல்றது. இன்க்விசிட்டிவ்னா கேள்வி ஞானம். ஸோ அவங்க எல்லாம் வந்து என்ன அப்படின்னா எல்லாரும் கேள்வியுற்று சைத்தன்ய மகாபிரபு இந்த மாதிரி நிறைய வந்து சன்னியாசிகளை வந்து இந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவோட அவருடைய நாலேஜ் வந்து அவங்களுக்கு எல்லாம் சொல்லி அவரோட வழியில வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்து அவரை வந்து பார்க்கறதுக்காக பனாரஸ் வந்து வந்தாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே வந்து அந்த சான்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ யாரெல்லாம் வந்து அப்புறம் வீட்டுக்கு போய் சந்திச்சு அதெல்லாம் பார்க்க முடியாதோ அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, சரி என்ன பண்ண போறாரு இவரு சைத்தன்யரு, நம்ம எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியில வந்து கோவிலுக்கு நிச்சயம் வந்து அவர் வந்து போக போறாரு. என்னென்ன கோவிலுக்கு போக போறாரு அப்படின்னா பனாரஸ்ல இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோவிலுக்கும் பிந்து மாதவா டெம்பிளுக்கும் 2 கோவிலுக்கும் அவர் வந்து போவாரு. ஸோ அதனால நம்ம வந்து இங்கேயே வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து லைனா வச்சு லைன்ல நின்றுட்டு வெயிட் பண்றாங்க, இவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா இவர் சைத்தன்யர் வந்து தன்னுடைய சகாக்களோட தன்னுடைய டிசைபிள்ஸோட யாரு அப்படின்னா சந்திரசேகரா, பரமானந்தா, அப்புறம் வந்து தப்பன்ன மிஸ்ரா, அப்புறம் சனாதன கோஸ்வாமி மற்றும் பலர் எல்லாருமே வந்து வந்துட்டு இருக்கும் போது உடனே சைத்தன்யருக்கு வந்து இது பாடணும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஹராய நம கிருஷ்ணாய யாதவாய நமக கோபால கோவிந்த ராம ஸ்ரீ மதுசூதனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாடிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து ஒரு ஒரு சாதாரணமா சில பாடல்கள்லாம் நம்ம வந்து கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஒரு உணர்ச்சி பெருக்க ஆரம்பிக்கும். ஸோ சில ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி ஆகும். சில பேருக்கு வந்து கண்லேருந்து தண்ணி வரும், சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, சுவாமியோட படத்தையே வந்து விக்கிரகத்தையே அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, பகவானோடது பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே அவங்களுக்கு ஒண்ணுமே என்னன்னு இப்ப தெரியாது. அப்படியே வந்து சில சமயம் அப்படியே மூச்சு எல்லாரையும் வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருந்துருக்கும். ஆனா இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே அவர் வந்து இந்த பாட்டு பாடினோடனே அவருக்கு வந்தது ஒரு உடம்புல ஒரு இது வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து டான்ஸ் பண்றாரு, சாண்ட் பண்றாரு. அது ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாண்டிங் பண்ணி டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்க சாதாரணமா வந்து இந்த மாதிரி டான்ஸ் பாட்டெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா யார் படிக்கிறீங்க அடுத்தது? நான் படிக்கிறேன். When the Lord sang in this way. When the Lord sang in this way, chanting and dancing, thousands of people gathered around him. And when the Lord chanted,
they rode. The vibration was so high that Prakshananda Saraswati, who was sitting immediately, joined with his disciples, sang Hari Hari and danced, seeing the beautiful body Lord Chaitanya. All the inhabitants of Benares were wonders-struck upon seeing Lord Chaitanya and his dance in ecstasy. Later, Lord Chaitanya stopped dancing, seeing the Mayavadi sannyasis. Hare Krishna. இப்படி டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது இவருக்கு வந்து தன்னையே மறந்துட்டாரு. அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அவங்களோட கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஜனங்கள் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடி நின்றுட்டாங்க. இப்போ பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரை பார்க்கும்போது எல்லாரும் வந்து இப்ப வந்து இப்ப யாராவது இப்ப நீங்கன்னா பிருந்தாவன டூர் போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த டூர்ல வந்து எல்லாருமே வந்து ஹரே கிருஷ்ணா ஒருத்தர் ஆரம்பிச்சா அப்படின்னு எல்லாருமே வந்து ஆரம்பிச்சு அப்படியே என்ன ஆகும், அந்த இடமே வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி ரொம்ப வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த மாதிரி வைப்ரேஷன் ஜாஸ்தி ஆன உடனே அங்க இருந்த பக்கத்துலயே அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு பிரகாஷானந்தா. அவர் வந்து பிரகாஷானந்தா உட்கார்ந்து இருந்த உடனே சரஸ்வதி அவர் உட்கார்ந்து இருந்தாரு. இந்த மாதிரி என்ன சத்தம் வருது, வைப்ரேஷன் இவ்வளவு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரும் வந்து தன்னோட டிசைபிள்ஸோட சேர்ந்து ஹரி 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 அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறாரு. எதை பார்த்து டான்ஸ் ஆடுறது அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து தெரியும் சைத்தன்ய மகாபிரபுவோட ஹோல் பாடிய பாத்தீங்க அப்படின்னா மாதா ராதாவோட இதுல வந்து இருந்ததுனால அவங்க வந்து அவரோட பாடி வந்து கோல்டன் கலர். அவர் அந்த பியூட்டியை பார்த்த உடனே ரொம்ப அழகா அவரோட டான்ஸ் ஆடுறதும் அவருடைய கலரும் அதுவும் பார்த்த உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவரும் அவரோட சகாக்கள் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அங்க இருக்கிற பனாரஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், எப்படி இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆட முடியும் அப்படின்ட்டு வந்து சைத்தன்யரையே பார்த்துட்டு இருந்தாங்க. சைத்தன்யர் பார்த்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து இவ்வளவு டான்ஸ் ஆடுறாரு, இவ்வளவு ஒரு பரவச நிலையா, எங்க இருந்து வருது அந்த பரவச நிலை அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு சைத்தன்யர் வந்து டான்ஸ் நிறுத்தி எதுக்காக நிறுத்திடுறாரு அப்படின்னா, ஒரு தடவை வந்து அப்படியே திரும்பி பார்த்தாரு. இந்த மாயாவாதி சன்னியாசிஸ் எல்லாம் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோமே, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்றதுக்காக அவங்கள பார்த்துட்டே அப்படின்னு நிறுத்திட்டாரு. அவரு நிறுத்திட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் அவரை பார்த்த உடனே அவர் வந்து ஒரே வைப்ரேஷனும் இதுவா இருக்கும். அவருடைய நாமங்கள்லாம் அவர் சொல்ற விதம்லாம் அப்படி பார்த்த உடனே நிறைய பேருக்கு அவர் தான் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இதுல சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷானந்த சரஸ்வதி வந்து உடனே அவர் நிறுத்தின உடனே அவர் காலில் போய் விழுந்துட்டார். யார் படிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க படிங்க. அடுத்தது அன்புக்கரசி மாதாஜி படிக்கட்டும், பத்மா மாதாஜி அவங்க எல்லாம் வந்து spiritual master. As soon as this Lord stopped chanting and dancing, Prakashananda Saraswati fell at his feet, trying to stop him. Lord Chaitanya said, "Oh, you are the spiritual master of the whole world, Jagat Guru, and I am not even equal to that disciples. You should therefore not worship an inferior like me, for actually I am not even equal to the disciple of your disciple. You are exactly like the Supreme Brahman, and if I allow you to fall down at my feet, I will commit a very great offense. Although you have no vision of duality, for the sake of teaching the people in general, you should not do this." Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. So அவர் பார்த்து இது பண்ணோன்னு பிரகாஷானந்த சரஸ்வதி அவர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அஷ்டாங்கமா சைத்தன்யர் காலில் போய் விழுந்தாரு. அதை பார்த்த உடனே சைத்தன்யர் கூட பதறி போயிட்டாரு. அவர் வந்து உடனே வந்து அவர் வந்து பிரகாஷானந்த அவர் இது பண்ணி, ஐயோ நீங்க ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இந்த உலகத்துக்கே ஒரு ஜெகத் குருவா இருக்கீங்க, நான் வந்து உங்களோட டிசைபிள், உங்களுடைய என்ன சொல்றது, டிசைபிள்னா
டிசைப்பிள் என்ன சொல்லுங்க தமிழ்ல? சீடர் சீடர். உங்களோட சீடருக்கான ஈக்குவல் கூட நான் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. அதனால நீங்க வந்து நான் எந்த மாதிரி ஒரு கீழே இருக்கக்கூடியவரை வந்து நீங்க இந்த மாதிரி வணங்கலாம் கூடாது, நான் வந்து ஈக்குவலே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீங்க வந்து பகவான் சுப்ரீம் பிரம்மன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஈக்குவலா நீங்க இருக்கீங்க. நீங்க வந்து என்னோட காலில் விழுந்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு அது ஒரு பெரிய பாதகமா ஆகுது. அதனால நீங்க வந்து உங்களுக்கு எனக்கு தெரியும் உங்களுக்கு வந்து அந்த இருமைகள்லாம் கிடையாது. இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. அடுத்தது பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா நீங்க வந்து நிறைய வந்து டீச்சிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த டீச்சிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது நீங்க என் காலில் விழுந்தீங்க அப்படின்னா கொரோனானா அது ஜெனரலா நீங்க அப்படின்ட்டு வந்து பிரபுஜி நீங்க வந்து மியூட் பண்ணிடுங்க. எல்லாரும் யார் சொல்றோமோ அவங்க மாத்திரம் வந்து அன்மியூட் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து உடனே வந்து அடுத்த இதுக்கு வந்து போகுது ஒஃபென்ஸ் அப்படின்றது. ஒஃபென்ஸ் அப்படின்னா யாரையெல்லாம் நம்ம வந்து பண்ணினா நம்மளுக்கு வந்து நம்ம பாதகமா இருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து யாரையாவது நம்ம வந்து நம்ம பகவத்கீதையிலேயே வந்து பார்த்தோம், யாரையும் நம்ம வந்து வெறுக்கக்கூடாது, யாரையும் வந்து ஒதுக்கக்கூடாது, யாரையும் வந்து தூஷிக்க கூடாது, பழி சொல்லலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து பகவத்கீதையில வந்து சொல்லியிருக்கோம். நாம இந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாவம் வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து பகவத்கீதையில வந்து சொல்லியிருக்கு. அதேதான் இங்க வந்து பிரகாசனந்தா வந்து சொல்றது என்ன அப்படின்னா நானும் வந்து என்ன ஆகுதுன்னா நானும் உங்களை பத்தி நான் நிறைய வந்து பேசியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொன்னது. இந்த மாதிரி இந்த சிச்சுவேஷன் வந்து நம்ம பகவத்கீதையிலே வந்து பார்த்திருக்கோம். எப்போ இந்த விஷயம் நம்ம பகவத்கீதையில கூட பார்த்திருக்கோம். நானும் உங்களை பத்தி நிறைய வந்து தப்பா வந்து பேசியிருக்கேன். யார் சொல்றாங்க? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க. Previously I spoke. இல்ல நீங்க எனக்கு வந்து இந்த சிச்சுவேஷன் சொல்லுங்க. நான் இப்ப வந்து ஒரு சிச்சுவேஷன் சொல்லியிருக்கேன். பிரகாஷனந்தா அவர் வந்து சொல்றாரு, சைத்தன்யர் வந்து தடுத்தாரு இல்லையா எனக்கு வந்து பாதகம் அப்படின்ட்டு, நானும் உங்களை பத்தி நிறைய வந்து தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷனந்தா வந்து சொல்றாரு. இந்த மாதிரி சேம் சிச்சுவேஷன் பகவத்கீதையிலே வருது. தப்பா புரிஞ்ச மாதிரி யார் சொல்றாங்க? யாருக்காவது தெரியுமா? நானே சொல்லிடுறேன். 11வது அத்தியாயத்துல விஸ்வரூப தரிசனம் முடிஞ்ச உடனே பகவானோட ஐஸ்வர்யங்கள் அவருடைய பராக்கிரமங்கள்லாம் அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா, அண்ணா இந்த மாதிரி ஒரு இதை வந்து நான் ஒரு நண்பனா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கூட்டு வச்சிருக்கணும். நான் உங்களை வந்து ஒரு இவ்வளோ பகவான் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல நீங்க வந்து இவ்வளவு விஸ்வரூபம் தரிசனம்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்க. நான் வந்து உங்களை வந்து ரொம்பவே நான் வந்து தப்பா பேசிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும் போதெல்லாம் உங்களை வந்து தப்பா பேசிட்டேன், என்ன வந்து மன்னிக்கணும், அதுக்காக என்ன வந்து இது பண்ணாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. அதே ஹே மாதவா ஹே கிருஷ்ணா ஸ்லோகம் இருக்கும். ஆமா அதை வந்து சொல்றாரு. இப்ப படிங்க மாதாஜி, பத்மா மாதாஜி படிங்க. Hare Krishna. Seriously, I spoke ill of you many times. Prakashananda Saraswati replied, now in order to free myself from the results of my offense, I fall down at your feet. He then quoted a verse from the Vedic literature which states that even a liberated soul will again become a victim of material contamination if he commits an offense against the Supreme Lord. Prakashananda Saraswati then quoted a verse from Srimad Bhagavatam 10.34.9 recording Nanda Maharaja's being attacked by a serpent who had previously been a worshipper Vidyabhadra. When the serpent was touched by the lotus feet of Krishna, he
regained his spurious body and was freed from all sinful activities. Thank you, Mathaji. Hare Krishna, Hare Krishna, Mathaji. So, பிரகாஷனந்தா வந்து சொல்றது, நான் வந்து உங்களை பத்தி நான் நிறைய வந்து தப்பா பேசிருக்கேன். சோ அந்த பாவம் போக்கணும் அப்படின்னா நான் இப்ப உங்க காலில் விழுந்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல இருந்து ஒரு கோட் பண்றாரு. என்ன அப்படின்னா, விடுபட்ட ஆத்மாக்கள் கூட திருப்பி வந்து இந்த ஜட பூமியில பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து முன்னாடியே நம்ம வந்து பார்த்திருக்கோம். அதை வந்து பகவான் வந்து பகவத்கீதையிலேயே வந்து சொல்லியிருக்காரு. எந்தெந்த இடத்துல இப்ப வந்து நறுமணமான இடத்த வந்து அந்த ஆத்மா பாஸ் பண்ணும்போது, அப்புறம் இந்த துர்நாற்றம் இருக்கக்கூடிய இடத்த பாஸ் பண்ணும்போது அதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். நம்ம எப்படி வந்து ஆத்மா வந்து இதுவாகுது. ஸோ இந்த யாரையாவது நம்ம வந்து யாரு அப்படின்னா பகவான் வந்து பகவானை பத்தி சொன்ன தப்பா பேசினா கூட அவர் வந்து பொறுத்துப்பாரு. ஆனா அவருடைய பக்தர்களை வந்து தப்பா பேசினா அவர் வந்து பொறுத்துக்கவே மாட்டாரு. ஸோ அதனால இவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பக்தர்களை வந்து தப்பா பேசினா அதுவும் வந்து திருப்பியும் வந்து ஜடபூமியில பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பகவானே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை கோட் பண்றதுக்காக என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 10வது கேண்டோல 34வது சாப்டர்ல 9வது இதுல வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி யாரு அப்படின்னா நந்த மகாராஜர் பத்தி. என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் நந்த மகாராஜர் அப்புறம் வந்து அவருடைய அவங்க எல்லாருமே வந்து மாடு மேய்க்கக்கூடிய அந்த இதுல தானே இருந்தாங்க, ஃபார்மர் இது தானே அவங்க. அந்த இதுல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாரும் வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு புல்லக்காட்டை அதை எடுத்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பிகாவன இதுக்கு வந்து போறாங்க, ஃபாரஸ்ட்க்கு வந்து போறாங்க. யாரு இது பண்றதுக்கு அப்படின்னா, அங்க போய் வந்து சிவபெருமான வணங்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. ஸோ கோவிலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம குளிச்சுட்டு தானே போகணும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை வந்து சரஸ்வதி நதியில எல்லாருமே வந்து குளிச்சுட்டு அங்க வந்து லார்ட் சதாசிவம் அவர் வந்து ஒரு விஷ்ணுவோட ஒரு அம்சம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, விஷ்ணு அவரை வழிபட்டுட்டு அங்க ஒரு நாளைக்கு அங்க இருக்கலாம், இந்த நைட் அங்க தங்கிடலாம் அந்த ஃபாரஸ்ட்லயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தங்கிடுறாங்க. இரவு நேரம் ஆச்சு. நேரம் ஆனோட என்ன ஆச்சு அப்படின்னா, பக்கத்துல வந்து ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி சத்தம் கேட்டா பாம்பு, பெரிய பாம்பு என்ன பண்றது அப்படின்னா அப்படியே நந்த மகாராஜர்கிட்ட நந்த மகாராஜர்கிட்ட வந்து அவரை வந்து இது பண்றதுக்காக அப்படியே முழுங்குறது. மலைப்பாம்பு அப்படின்னா முழுங்கதான் முழுங்கும், கடிச்சு எல்லாம் வந்து சாப்பிடாது. ஸோ அதனால முழுங்கிறதுக்காக பாதி அந்த காலெல்லாம் இது பண்ண ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, நந்த மகாராஜர் தன்னோட பையன் யாரு அப்படின்னா கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு கூப்பிடுறாரு. என்ன காப்பாத்து அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன வந்து நான் வந்து ஒரு சரணடைந்த ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் வந்துட்டு வந்து சரணடைந்த ஆத்மா, என்ன வந்து நீ காப்பாத்து அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உடனே அந்த யாரெல்லாம் கூட்டிட்டு போனாங்களோ அந்த மக்கள்லாம் வந்து எல்லாரும் வந்து முடிச்சுட்டாங்க. முடிச்சிருந்த உடனே என்ன பண்றது அப்படின்றதுனால உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெருப்பு பத்த வச்சு அந்த பாம்பை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒன்னும் வந்து பண்ணவே முடியல. ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி இருந்ததுக்கு கிருஷ்ணர் வந்தாரு. எங்க அப்பா வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே கிருஷ்ணர் அந்த இடத்துல இருந்தாரு. என்ன இந்த மாதிரி பாம்பு வந்து முழுங்கிறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, தன்னுடைய கமல பாதத்தை வந்து அந்த பாம்பு மேல வச்சாரு. வச்ச உடனே அது என்னாச்சு அப்படின்னா, அது அப்படியே வந்து வித்யாதரனா வந்து மாறி. வித்யாதரனா மாறின உடனே அவர் வந்து வணங்கினார். யாரு அப்படின்னா அவர் பேர் வந்து என்ன அப்படின்னா வித்யாதர சுதர்ஷனா. அவருடைய முற்பிறவி வந்து வித்யாதர சுதர்ஷனா. அவர் வந்து என்ன அப்படின்னா ஆங்கிரச முனின்னு இருந்தாரு. அவரை வந்து இந்த வித்யாதரர்கள் நம்மளுக்கு வந்து எல்லாருமே தெரியும், நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். வித்யாதரர்கள் அப்புறம் வந்து கந்தர்வர்கள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து அந்த செலஸ்டியல் பாடின்னு சொல்லுவாங்க. அந்த கந்தர்வங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கும் அழகா இருப்பாங்க. அப்புறம் வந்து அப்சரஸ்கள் இவங்க எல்லாமே ஒரே கேட்டகரியில வரக்கூடியது. இந்த வித்யாதரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரும் வந்து ரொம்ப அழகா இருப்பாரு. அவரோட தன்னோட அழகிலே அவர் வந்து மயங்கி இருப்பாரு. ஸோ இந்த ஆங்கிரச முனி என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து பார்த்த உடனே அவரை வந்து கிண்டல் அடிச்சிருக்காரு. அவரு நீ இந்த மாதிரி இருக்கியே அப்படின்லாம் வந்து கிண்டல் அடிச்ச உடனே ஆங்கிரச முனி தெரியும், முனிவர்கள்லாம் வந்து அதை பொறுத்து கொள்ள மாட்டாங்க. உடனே வந்து சாபம் பண்ணுவாங்க, நீ போய் இந்த மாதிரி ஒன்னு அழகை பார்த்து நீ மயங்குறிய, நீ வந்து இவ்வளோ வந்து ஒரு கீழ் ஜந்துவா பாம்பா நீ கடவுது அப்படின்னு சொல்லி சமைச்சிடுறாரு.
தவிச்ச உடனே அவர் வந்து அப்படியே தெரிஞ்சுருக்காரு. தெரிஞ்ச உடனே அவருக்கு வந்து மோட்சம் வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு. அதனால்தான் வந்து நந்த மகாராஜோட காலை வந்து பிடிக்கிறாரு. பகவான் வந்து காலை தன்னோட பாதத்தை வந்து கமல பாதத்தை வந்து இந்த இது மேல வச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து வித்யாதரனா வந்து மாத்திக்கிறார். ரொம்ப அழகானவர். ஸோ அப்ப வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து கேட்கிறாரு, இவ்வளவு அழகா இருக்கிய, உன்னைய கவரக்கூடிய அழகுல இருக்கிய நீ இந்த மாதிரி இருக்கும்போது நீ எப்படி இந்த மாதிரியான அப்படின்னு போது இந்த ஸ்டோரியை வந்து ஃபுல்லா வந்து வர்ணிக்கிறாரு. எனக்கு வந்து ஒரு கெட்டத்திலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னது அப்படின்ட்டு வந்து பரமாத்மா வந்து கேட்கும்போது, அப்பதானே நான் வந்து உங்களோட பாதம் பட்டது என் பேர்ல, நான் எடுத்த ஜன்மாக்கள் அத்தனையும் வந்து நான் எனக்கு பூர்த்தி ஆயிடுது அப்படின்ட்டு வந்து சொல்லி பகவானை வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா அவர் வந்து பிரதட்சணம் பண்ணாரு, பரிக்கிரமா பண்ணாரு. பகவானை பரிக்கிரமா பண்ணிட்டு அவர் வந்து அவருடைய இடத்துக்கு வந்து சென்றடைஞ்சாரு. இதுதான் வந்து ஒரு ஒரு பிரகாஷானந்தா வந்து சொல்றாரு. இது வந்து பாகவதத்துல இருந்து தனி இதுவே இருக்கு. இதுல 10வது அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல 34வது இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அவரோட ஸ்டோரி வந்து நம்ம வந்து படிப்போம். 10வது அத்தியாயம் 10வது கேண்டோ படிக்கும்போது நம்ம இதை வந்து நம்ம வந்து படிப்போம். ஸோ இதுதான் வந்து பிரகாஷானந்தா அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து கோட் பண்றாரு. அவங்க எல்லாமே வந்து விடுபட்ட ஆத்மாக்கள், வித்யாதரர்கள், கந்தர்கள் எல்லாருமே விடுபட்ட ஆத்மாக்கள். அதனால்தான் அவங்க வந்து விண்ணுலகத்துல வந்து ஹெவன்லி பாடிஸா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க தப்பு பண்ணினதுனால இங்க வந்து ஜடபூமியில பிறந்திருக்காங்க. அதுதான் வந்து இங்க வந்து பிரகாஷானந்தா வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, எல்லா பிரகாஷானந்தா அவர் வந்து இவரை வந்து சைத்தன்யரை வந்து நீங்க தான் வந்து கிருஷ்ணர் அப்படின்ட்டுலாம் வந்து புகழும்போது அவருக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் கூட அவங்க வந்து பிடிக்கவே இல்லை. அன்புகரசி மாதாஜி, நீங்க படிக்க மாதாஜி. Hare Krishna Mathaji. Equating with Krishna, Lord Chaitanya, after hearing the equation of himself with Krishna, mildly protested against such behavior. He was the Supreme Lord himself. Still, to teach us, he protested against this comparison and said that is the greatest offense. In Bhatma Purana, it is stated, any person who compares the Lord even with the greatest demigods like Brahma and Shiva must be considered as number one atheist. Prakashananda replied, I can understand that you are the Supreme Personality of Godhead. You are greater in education and in realization. Therefore, by blaspheming you, we committed the greatest offense and you have to excuse us. Hare Krishna. Hare Krishna. By blaspheming you, உங்களை வந்து நாங்க வந்து அவமானப்படுத்தி உங்களை வந்து ஒரு கிரிட்டிசைசேஷன் பண்றதுக்கு ஒரு ஆளாக்கிட்டோம் உங்களை. அதனால வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கா? இப்ப பரவாயில்லையா? ஸோ உங்க கிரிட்டிசைஸ் பண்ணதுனால எங்களுக்கும் வந்து அது ஒரு பெரிய ஆஃபென்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அவரு. ஸோ இங்க வந்து லார்ட் சைத்தன்யா வந்து பிரகாஷானந்தா வந்து சொல்றாரு, நீங்க தான் வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து சொன்ன போது அவருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுது. உடனே இந்த மாதிரி எல்லாம் இந்த பிஹேவியர்ல எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யாரும் வந்து பகவானுக்கு ஈக்குவல் ஆக முடியாது. என்ன அப்படின்னா நாம இன்னும் வந்து லேர்னிங் ஸ்டேஜ் தான் இருக்கோம். நம்ம வந்து ஸ்டில் டு டீச்சர்ஸ் அப்படின்னு பகவான் தான் நம்மளுக்கு வந்து பாடம் வந்து நம்மளுக்கு இன்னும் கற்றுக் கொடுத்துருக்காரு. அதனால இந்த மாதிரி என்ன வந்து கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க கம்பேர் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெரிய பாதகமா ஆயிடுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அது நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் இதுல வந்து ஸ்லைட்ல நம்ம வந்து பார்த்தோம் ஆஃபென்ஸ் பத்தி. ஸோ அவர் வந்து சைத்தன்யர் வந்து இதையும் வந்து கோட் பண்றாரு. பத்ம புராணத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஒருத்தர் தன்னை வந்து பகவானோட ஒப்பிட்டாங்க அப்படின்னா இவன் வந்து என்ன அப்படின்னா பிரம்மா சிவன் இவங்க எல்லாமும் என்ன அப்படின்னா யாரோடையும் பகவானோட ஒப்பிட முடியாது. பகவான் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே மூலம் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. இது வந்து நம்ம இந்த சாப்டர்லயே நம்ம வந்து பாகவதத்துலயும் நம்ம வந்து படிப்போம். அந்த இதை வந்து நான் அடுத்த இதுல வரும்போது நான் வந்து சொல்றேன், நான் ஸ்லைடு வரும். ஸோ அது வந்து அவங்க எல்லாமே வந்து நாத்திகவாதிகள். யாரெல்லாம் வந்து தன்னை பகவானா கம்பேர் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே நாத்திகவாதிகள். அதனால நீங்க ப்ளீஸ் அதை நீங்க வந்து பண்ணாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உடனே பிரகாஷானந்தா அவர் வந்து சொல்றாரு, எனக்கு புரியுது, ஆனா உங்களை பார்த்தா நீங்க தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய எஜுகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்னெல்லாம் கற்றுக்கீங்க அதெல்லாம், அப்புறம் நீங்க உங்களோட ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நீங்க தான் வந்து சுப்ரீம் காட் அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து சொல்ல தோன்றது. அதனால நாங்க வந்து உங்களை வந்து பழித்தோம், உங்களை வந்து இது வன்சொல் பேசினோம் அப்படின்னா நாங்களே வந்து ஒரு பெரிய வந்து
பாதகம் செய்யற மாதிரி எங்களுக்கு வந்து அந்த பாவம் வந்து சேரும், அதனால ப்ளீஸ் எங்களை வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து இவர் வந்து கேட்கிறாரு. அடுத்தது வந்து லிபரேட்டட் சோல்ஸ் பத்தி வந்து சொல்றாங்க. இங்க யாரெல்லாம் லிபரேட்டட் சோல்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச, நம்ம வந்து இதுல இருந்த பார்க்கும்போது நம்மளுடைய பிரபுபாதா வந்து ஒரு லிபரேட்டட் சோல், பியோர் டிவோட்டி cannot forget this. அவர் எப்பவுமே வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நாட் even a moment, ஒரு இது கூட வந்து அவர் வந்து தன்னை மறக்கவே மாட்டாரு பகவான அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதுதான் வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து பகவானை மறக்காதனால பகவானும் வந்து அந்த மாதிரியான டிவோட்டிஸ் வந்து அவர் மறக்க மாட்டாரு. ஸோ இப்ப நம்ம வந்து லிபரேட்டட் சோல் பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். வசந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. Mathaji. வாசிங்க. Liberated soul. How a devotee becomes the greatest of all transcendentalists is stated in Srimad Bhagavatam 6.40.5. Muktanam Abhisiddhanam Narayana Parayana Sudurlabha Prasannantama Kashitu Abhi Mahamagya. There are many liberated souls and perfected souls, but out of all of them, he who is devotee of the Supreme Personality of Godhead is blessed. Such a devotee of the Supreme Lord is always calm and quiet, and his perfection is very rarely seen even among millions of people. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து ஒரு கிரேட்டஸ்ட் டிவோட்டி வந்து கிரேட்டஸ்ட் டிரான்ஸ்லேட்டட் ஆன்மீகம் ஆழ்நிலை அந்த இதுல ஸ்டேட்ல வந்து போறக்கூடியதை பத்தி வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 6வது கேண்டோல வந்து இதை பத்தி வந்து சொல்லிட்டு 16வது ஸ்லோகத்துல முக்தானாம் அபிசித்தானாம் நாராயண பாராயணம் எப்பவுமே பாராயணம் பண்ண சுதுர்லப பிரசன்னாத்மா கோதிஸ் அபி மகாமுனி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த சோல்ஸ் எல்லாருமே என்ன அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் சோல்ஸ். அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த இருமைகள் வந்து கிடையாது. நம்ம பகவத்கீதையிலேயே இதை வந்து படிச்சிருக்கோம். எல்லாருமே ஒரு ஆழ்நிலை ஆத்மா வந்து எப்படி இருப்பாரு அப்படின்னா, யாரையுமே வந்து அவர் வந்து வேறுபடுத்தி பார்க்க மாட்டாரு. எல்லாரும் இடத்துலயும் வந்து பகவானை வந்து பார்ப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிவோட்டி வந்து அவர் தான் வந்து பெரிய கிரேட்டஸ்ட் டிவோட்டி. யாருக்கு அப்படின்னா சுப்ரீம் பர்சனல் பகவான், நம்மளுடைய பகவானுக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு டிவோட்டி எப்படி இருப்பாரு அப்படின்னா, எப்பவுமே வந்து காமாவும் இருப்பாரு, குவைட்டாவும் இருப்பாரு, அண்ட் வெரி பர்ஃபெக்ட், எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டா இருப்பாரு. அண்ட் இதுதான் வந்து என்ன அப்படின்னா, பிரேம பாவம் மகாபாவம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில வந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரியான மக்களை வந்து நம்ம வந்து பாக்குறது வந்து மிக மிக அரிது. அது வந்து லட்சத்துல ஒருத்தரா கூட இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு லிபரேட்டட் சோல்கான லிபரேட்டடா யாரா இருக்காங்களோ அனாவசியமா எல்லாத்துலயும் வந்து மூக்க நுழைக்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம இது பண்ணலாம். கேட்ட கேள்விக்கு மாத்திரம் வந்து பதில் சொல்லக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து ஃபைட்டா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேள்விகள் வந்து நிறைய இருந்துட்டே இருக்கும். அதுக்கு வந்து விடைகள் வந்து அவங்க வந்து தேடிட்டே இருப்பாங்க. என்ன மாதிரி அப்படின்னா, பகவானை சென்று அடையக்கூடிய விடைகள் தான் அப்படின்றது நம்ம வந்து இதுல வந்து தெரிஞ்சுக்கிறோம். யாரெல்லாம் பகவானை பத்தி வந்து சொல்றாங்களோ அதை பத்தி எல்லாம் நான் வந்து ரொம்ப ஆர்வமா வந்து கேட்கக்கூடிய நிலைகள்ல இருக்கிறது தான் லிபரேட்டட் சோல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து ஒரு உண்மையான பக்தன் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து யாரு வாசிக்க போறீங்க? பியூர் டிவோட்டி. Pure devotee. Prakashananda then quoted another verse from Srimad Bhagavatam 10.4.46, in which it is stated that one's duration of life, prosperity, fame, religion, and the benediction of the higher authorities are all lost when one offends a devotee. Finally, Prakashananda quoted Srimad Bhagavatam 7.5.32, which says that although all the misgivings of the conditioned soul disappear at the touch of the lotus feet of the Supreme Personality of Godhead, one cannot touch his lotus feet unless one receives the benediction
of the dust of the lotus feet of the Lord's pure devotee. In other words, one cannot become a pure devotee of the Supreme Personality of Godhead unless he is favored by another pure devotee of the Lord. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. So இங்க வந்து பாகவதத்துல இருந்து வந்து ரெண்டு வந்து கான்டெக்ஸ்ட் வந்து சொல்லியிருக்காரு பிரகாஷானந்த் அவரு. என்ன அப்படின்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அவங்க வந்து எத்தனை பணம் சம்பாதிச்சு வச்சாலும், அவங்களுடைய புகழ் சம்பாதித்து வச்சாலும், அவங்களுடைய ரிலிஜன், அதாவது மத கோட்பாடுகள்லாம் வச்சிருந்தா கூட அவங்க வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்றது, ரொம்ப இதுல இருப்பாங்க, உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள். அவங்க என்ன ஆகும் அப்படின்னா, இந்த யார் வந்து தூய பக்தர்களோ அவங்கள ஒரு சொல்லிட்டாலும் அத்தனையும் வந்து அவங்க கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய தன்மை வந்து பகவானுக்கு இருக்கு அப்படின்ட்டு எல்லாமே அவங்க வந்து லூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றது. அதுக்கு அடுத்தது வந்து சொல்றது, நம்ம வந்து நாம எப்படி நம்மளுடைய பாவ செயல்கள்லாம் எப்படி போகணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஒரு கண்டிஷன்ஸ் உள்ளா இருக்கும், நம்ம கட்டுண்ட ஆத்மாக்களா இருக்கும். அதை பத்தி வந்து அப்படின்னா 7வது கேண்டோல 5வது சாப்டர் 32வது இதுல வந்து சொல்லியிருக்காங்க, ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து பகவானுடைய கால் பாதத்துல இருக்கக்கூடிய ஒரு தூசி அதை வந்து இருந்தோம் அப்படின்னா, அதுவே வந்து நம்ம வந்து பகவான் கிட்ட சென்றடையறதுக்கான இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ரைட் ஃப்ரம் சாப்டர் 1ல இருந்து டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யால சாப்டர் 1ல இருந்து நம்ம வந்து இதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். யாரெல்லாம் வந்து பகவானை வந்து ரொம்பவே வந்து புகழ்ந்து பாடுறாங்க, அவருடைய நாமங்களே திரும்பி வந்து சொல்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய பாத கமலம் வந்து நம்ம மேல பாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒருத்தர் வந்து பியூர் டிவோட்டியா எப்ப ஆக முடியாது அப்படின்னா, பகவான் வந்து அவர் வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு டிவோட்டிய அவங்க வந்து மதிக்க தெரிஞ்சாதான் அவங்களே வந்து ஒரு பியூர் டிவோட்டியா ஆக முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த இது பண்ணும்போது ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நாரதர் வந்து கேட்கிறாரு, யார் வந்து உண்மையான பக்தன் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இப்போ கிருஷ்ண பரமாத்மாக்கு இதுக்கு என்ன சொல்றது, சரி ஒரு ட்ரிக், அவருதான் மாயாவையாச்சா, மாயை மூலமா என்ன பண்றது, நாரதா எனக்கு ரொம்பவே தலை வலிக்கிறது, நீ போய் என்ன பண்ணு, யார் வந்து ஒரு தூய பக்தரோ அவருடைய பாத மண்ணு போய் எடுத்துட்டு வா அப்படின்ட்டு வந்து சொல்றது. எல்லாத்தையும் போய் கேட்கிறாரு. இந்த மாதிரி அவர் கேட்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாரு, அவருக்கு வந்து ரொம்ப தலைவலியா அப்படின்னு ராதாம்மா கிட்ட கேட்கறாங்க. ராதாம்மா சொல்லிட்டு என்னால முடியாது, ருக்மணி மாதாஜிட்ட கேட்கறாங்க. அவங்களுக்கு வந்து ஐயோ நான்லாம் வந்து அந்த பாவ செயல்களை நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எல்லார்கிட்டையும் பார்த்துட்டு யாருமே இது பண்ண உடனே அப்ப ஒரு நாரதன் நினைக்கிற, ஓ நம்மதான் வந்து தூய பக்தன், நாம தான் எப்பவுமே வந்து நாராயணா வந்து சொல்லிட்டு இருக்குமே, நான் தான் ஒரு தூய பக்தன் அப்படின்னு நினைச்சுட்டே இந்த விருந்தாவனத்துக்கு வர்றாரு. விருந்தாவனத்துக்கு வந்தவுடனே கோபிகை எல்லாம் பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி தலை வலிக்கிறது, அவரு நான் அதை தேடிதான் வந்தேன், நானு என்ன பண்றது யாருமே தரல அப்படின்னா, உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய துண்டு விரிச்சாங்க. துண்டு விரிச்சுட்டு தான் வந்து நின்றுட்டு இருக்க அடியில இருக்கக்கூடிய தண்ணி மண்ணெல்லாம் எடுத்து அந்த துண்டல்ல போட்டு, இந்த நாரதரை இந்தாங்க அதை கொடுத்துருங்க கிருஷ்ணர்கிட்ட அப்படின்ட்டு. என்ன நீங்க ஒரு பெரிய அபச்சாரம் பண்றதா இருக்கீங்களே, அவர் வந்து எவ்வளவு பெரிய இது பரமாத்மா, அவருக்கு போய் உங்களோட காலடி மண்ணை வந்து கொடுக்குறீங்களே அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே, உங்களுக்கு இதனால வந்து அபச்சாரம் வராதா, உங்களுடைய இதுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிறீங்களே நீங்க இந்த மாதிரி கொடுத்து அப்படின்ட்டு சொன்னேன். எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க அதை பத்தி வந்து கவலைப்பட போறது கிடையாது, எங்களோட கண்ணனுக்கு வந்து தலைவலி வந்து சரிதான், அதனால நாங்க எதை ஒன்னாலும் சந்திக்க தயார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இது பார்த்த உடனே நாரதருக்கு வந்து என்னடா இந்த மாதிரி இது பண்றாங்களே, அதனால அந்த துணி அந்த இதை கொண்டு போய் வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்காங்க, எனக்கு என்னவோ இது சரியா படலை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து சிரிச்சுட்டே இது பண்றாரு. அப்போ வந்து சொல்றாரு, அவரு என்னோட தூய பக்தர்கள் அவங்களுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, எனக்கு சரியானா போறோம், அவங்க வந்து அவங்களுக்கு பின்விளைவுகள் என்ன அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து அதை யோசிக்கல அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்றாரு. தூய பக்தருக்கு உண்டான ஒரு ஸ்டோரி. அடுத்தது வந்து வேதாந்த சூத்திரங்கள். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லார்ட் சைத்தன்யரோட இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யால இன்ட்ரடக்ஷன்ல வந்து சைத்தன்யர் வந்து சொல்லியிருக்காரு, ஸ்ரீமத் பாகவதம் வந்து இதுதான் வந்து என்ன அப்படின்னா, ஸ்பாட்லெஸ் நரேஷன் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸ்பாட்லெஸ் நரேஷன் கொஞ்சம் கூட ஒரு இன்னி அளவு கூட பெசகாம
ஆழ்நிலை அறிவை வந்து கொடுக்கக்கூடிய இது வந்து என்ன அப்படின்னா, இதை நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய மனுஷ ஜென்மா வந்து பூர்த்தி ஆகிறதுக்கான வழி இருக்கு. ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப் இஸ் டெவலப் அன்அலாய்டு. நம்ம வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதமே என்ன அதோட இதுவே என்ன அப்படின்னா, நம்ம வந்து அன்அலாய்டு பக்தி வந்து யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா, the supreme personality of Godhead அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. By this சன்னியாசா யாரு அப்படின்னா லார்ட் சைத்தன்யா. அவர் வந்து அவரோட பேர் வந்து விஸ்வாம்பர்ன்னு தான் முன்னாடி வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. சன்னியாசி ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அவரோட பேர் வந்து விஸ்வாம்பர். He means that one who maintains the whole universe as a leader of all living entities. யாரு அப்படின்னா நம்ம சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் தான் எல்லாருமே நம்மள வந்து காக்கக்கூடிய ஒரு கடவுளா இருந்துருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் இந்த டிசிப்ளிக் சக்சஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த டிசிப்ளிக் சக்சஷன் மூலமா வந்ததுதான் இந்த வேதாந்த சூத்திரங்கள். பகவான் கிட்டே இருந்து பிரம்மன் கிட்டே இருந்து நாரதருக்கு, பிரம்மா கிட்ட இருந்து நாரதர் கிட்ட இருந்து மற்ற இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த வேதாந்த சூத்திரம் வந்து அளிக்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த வேதாந்த சூத்திரத்துக்கு நிறைய பேர் வந்து உரைகள் வந்து எழுதியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வந்து ஒப்பீனியனை வச்சு எழுதியிருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய மனநிலையை வச்சு வந்து எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுல வந்து சங்கராச்சாரியர் பத்தி வந்து கோட் பண்றாங்க. இந்த வேதாந்த சூத்திரம் வந்து அவருடைய இமேஜினேஷனுக்கு எழுதியிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா வேதாந்த சூத்திரத்தோட விளக்கம் வந்து பகவானால, இது யாரால கொடுக்கப்பட்டது, நான் கூட சொல்றதுக்கு இது இல்லை அப்படின்ட்டு லார்ட் சைத்தன்யரே வந்து சொல்றாரு. இது யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்திருக்கீங்களா? மாதாஜி நான் போன பேரா நான் படிச்சேன் மாதாஜி. ஓகே மாதாஜி திலகவதி நான் படிங்கம்மா படிங்க. திலகவதி மாதாஜி சான்ஸே கிடைக்கிறது இல்லை. Hare Krishna Mataji. Interpretation of Vedanta Sutra. Prakashananda said, indeed, we know that all the commentaries on Vedic scriptures by Mayavadi philosophers are erroneous, especially those of Shankaracharya. Shankaracharya's interpretations of the Vedanta Sutra are all figments of his imagination. You have not explained the aphorisms of Vedanta Sutra and verses of the Upanishads according to your imagination, but have presented them as they are. Thus, we all are pleased to have heard your explanation. Such explanations of the Vedanta Sutra and Upanishads cannot be given by anyone but the Supreme Personality of Godhead. Since you have all the potencies of the Supreme Lord, please explain the Vedanta Sutra further so that I may be benefited. Hare Krishna Mataji. Hare Krishna. So இங்கதான் வந்து சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய இன்டர்பிரேஷன் அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி என்ன இதுவோ, அந்த சூழ்நிலைக்கு என்ன இதுவோ அவங்க வந்து தள்ளப்பட்டார்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய இமேஜினேஷனுக்கு அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ பிரகாஷானந்தா அவர் வந்து சொல்றாரு, அவங்கவுங்க இமேஜினேஷன் சொல்லிருக்காங்க. ஆனா சைத்தன்யரே நீங்க வந்து சொல்றதுல வந்து அந்த மாதிரியான அந்த முரண்பாடுகள் எதுவுமே இல்லாம உள்ளதை உள்ளபடியே நீங்க வந்து உங்களுடைய இமேஜினேஷன், உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சொல்லல, உள்ளது உள்ளபடியே நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு வந்து உங்களுடைய வேதாந்த சூத்திரம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்கறதுக்கு நாங்க வந்து ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரியான வேதாந்த சூத்திரங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வந்து அந்த பகவானாலதான், அந்த உபனிஷன்ஸ் அதை யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா பகவானாலதான் மற்றதான் முடியும். அதனால உங்களை நாங்க வந்து பகவான் வழியில பாக்குறோம். நீங்க வந்து என்ன அப்படின்னா உங்ககிட்ட அவருடைய ஆளுமைகள் அத்தனையும் உங்ககிட்டயும் இருக்கிறதுனால நீங்க வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேதாந்த சூத்திரத்தை பத்தி எங்களுக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னா இன்னும் வந்து எங்களுக்கு வந்து தெளிவாகும், எங்களுக்கு வந்து நன்மை பயக்கும் அப்படின்ட்டு வந்து பிரகாஷானந்தா வந்து அவரும் அவருடைய டிசைபிள்ஸ்க்கும் வந்து சொல்றாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம எப்படி ஸ்ரீமத் பாகவதம் வந்து நைமிசாரண்யத்துல அந்த முனிவர்கள்லாம் வந்து கேட்டு நான் எல்லாருமே பயனடைகிறோமோ அதே மாதிரி பிரகாஷானந்தா வந்து நிறைய வந்து கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வி கேட்க என்ன ஆகுது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து லார்ட் சைத்தன்யர் கிட்ட இருந்து நிறைய வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டீச்சிங்ஸ் வந்து வருது அப்படின்றது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ வியாசதேவர் யார் வந்து இந்த வேதாந்த சூத்திரங்கள் எழுதினார் அப்படின்னா அது நாரதருக்கு அப்புறம் வந்து யாருக்கு எழுதுதுன்னா வியாசதேவர் கிட்ட வந்தது அப்படின்னு சொன்னாங்க. வியாசதேவர் தான் வந்து வேதாந்த சூத்திரத்தோட ஆத்தரே அப்படின்ட்டு வந்து சொன்னார். அவரு தான் அத்தாரிட்டி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. யார் படிக்கிறீங்க? நானே படிக்கிட்டேன் மாதாஜி. படிங்க. Vedanta Sutra Vyasadeva. Vyasadeva, who is an incarnation of Narayana, knows the real meaning of Vedanta Sutra. No ordinary living entity can interpret the
Vedanta Sutra according to his mundane conceptions. In order to curb commentaries on the Vedanta Sutra by unscripturalist persons, the author himself, Vyasadeva, has already commented upon the Vedanta Sutra by writing Srimad Bhagavatam. In other words, the best explanation of a book is written by the author himself. No one can understand the author's mind unless the author himself discloses the meaning of his words. Therefore, the Vedanta Sutra should be understood through Srimad Bhagavatam. The commentary written by the author of Vedanta Sutra, replied Chaitanya Mahaprabhu. Hare Krishna. So, Chaitanya Mahaprabhu வந்து அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இந்த வேதாந்த சூத்திரத்தை வந்து கேள்வி ஞானத்துல யாருக்கு கிடைச்சது அப்படின்னா வியாசதேவருக்கு வந்து கிடைச்சது. வியாசதேவர் வந்து சாட்சாத் நாராயணனோட ஸ்வரூபம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அவருக்கு வந்து இந்த ரியல் மீனிங், இந்த உண்மையான மீனிங் வந்து இந்த வேதாந்த சூத்திரத்தை பத்தி வந்து தெரியும். யார் வந்து சாதாரண உயிர்வாழிகளுக்கு இதை பத்தி வந்து தெரியவே தெரியாது. சாதாரண உயிர்வாழிகள் வந்து அதை வந்து நம்மளுக்கு ஏற்ற புரிதலோடு நம்ம வந்து பண்றோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜடபூமியில இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உருவாக்குறதுனால அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம தடுத்தாக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து சொல்றாரு, மேலும் வந்து சொல்றாரு, இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரு எழுதிருக்காங்களோ அவங்களே வந்து சொன்னாதான் அவங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. வேதாந்த சூத்திரத்தை வந்து எழுதினது அவரு வந்து அந்த அடிப்படையில தான் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தையும் எழுதியிருக்காரு. அதனால என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதம் படிச்சோம் அப்படின்னா வேதாந்த சூத்திரத்தை படிக்கிறதுக்கான முழு பலன் நம்மளுக்கு வந்து வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ யாரு நீங்க வந்து எந்த ஒரு புக் ரிலீஸ் பண்ணும் போதும் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து என்ன அப்படின்னா யார் ஆத்தரோ அவங்க வந்து அந்த டீட்டெயிலா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு எந்த சூழ்நிலையில யாரால் ஒரு பகவான், இது வந்து வேதாந்த சூத்திரம் வந்து பகவானால் வந்து உபதேசிக்கப்பட்டது அப்படின்னு வரும்போது அந்த இதுல வந்து டிசிப்ளின் சக்சஷன் வந்ததுனால அவருக்கு வந்து உள்ளது உள்ளபடியே சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவருக்கு இருக்கிறதுனால அவர் தான் வந்து ரைட் பர்சன் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால இது வந்து நம்மளுக்கு உண்மை புரிதல் வேணும். அப்படி வேதாந்த சூத்திரங்கள் வந்து நம்மளுக்கு புரியணும் அப்படின்னா யாரு வியாசதேவர் அதுக்கு கமெண்ட்ரி வந்து கொடுத்திருக்காரு, இந்த வர்ணனை வந்து கொடுத்திருக்காரு. அந்த வர்ணனை நம்ம வந்து படிக்கும்போது வேதாந்த சூத்திரத்தை அந்த வர்ணனை வந்து படிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம இது வந்து வேதாந்த சூத்திரத்தோட உண்மை நிலை வந்து நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து மகாபிரபு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த பிரணவ மந்திரம் வந்து பண்ண போறோம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து இதுலயே வந்து பார்த்திருப்போம். 9வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து பகவான் வந்து சொல்றாரு, நான் ஓம் என்ற இதுல நான் இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலேயே இந்த பிரணவ மந்திரத்தை பத்தியும் காயத்ரி மந்திரத்தை பத்தியும் வந்து ரொம்ப விரிவா வந்து சொல்லியிருக்காங்க. யார் படிக்கிறீங்க? படிக்கிற மாதாஜி. படிங்க. Pranava and the Gayatri mantra. Pranava or Omkara is the divine substance of all the Vedas. Omkara is further explained in the Gayatri mantra, exactly as it is explained in Srimad Bhagavatam. In the Bhagavatam, there are 4 verses written in this connection, and these were explained to Brahma by Lord Krishna himself. In turn, Brahma explained them to Narada, and Narada explained them to Vyasadeva. This is said the purpose of the verses of Srimad Bhagavatam has come down through difficult succession. Anyone who wants to learn Vedanta Sutra must read Srimad Bhagavatam carefully. Hare Krishna. Hare Krishna. ஸோ இந்த பிரணவ மந்திரம் ஓம் என்ற மந்திரத்துல பகவான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து நம்ம 9வது அத்தியாயத்தை பார்த்தோம். ஸோ அந்த வேதத்தை அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காயத்ரி மந்திரம் தான் வந்து பேஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து யார் மூலமா வந்தது? பகவான் மூலமா. யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா பிரம்மனுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. பிரம்மா வந்து திருப்பி வந்து தன்னோட இதுவான நாரதருக்கு வந்து அதை வந்து கொடுத்தாரு. நாரதர்கிட்ட இருந்து வியாசதேவருக்கு வந்து இதெல்லாம் வந்தது. அவர் வந்து இதுக்கு வந்து விளக்கம் வந்து அவர் வியாசதேவர் வந்து இதுக்கு வந்து கொடுத்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இது என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 4 வேர்சஸ் வந்து இதை வந்து பத்தி கொடுத்திருக்காங்க. இந்த ஓம்காரா பிரணவ மந்திரத்தை பத்தியும் காயத்ரி மந்திரத்தை பத்தியும் வந்து கொடுத்திருக்கு. ஸோ யார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னா
வியாசதேவர் தான் எக்ஸ்பிளைன் பண்றது வர்த்து அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவர் தான் வந்து இதுக்கு வந்து கேட்டு டிசிப்ளினிங் செக்ஷன் வழியா தோன்றி அதுல கேட்டதுனால அது அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த பாகவதத்துல அதோட முக்கியத்துவம் வந்து பிரணவ மந்திரத்தோட முக்கியத்துவமும் காயத்ரி மந்திரத்தோட முக்கியத்துவமும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 10வது அத்தியாயத்து பகவான் வந்து தன்னோட ஆப்புலன்சஸ் எல்லாம் பத்தி வந்து சொல்லும்போது நான் வந்து மந்திரத்தில் நான் காயத்ரி மந்திரத்தில் இருப்பேன் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்குமே சிறந்த மந்திரம் எது அப்படின்னா காயத்ரி மந்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து வேதாந்த சூத்திரம் பத்தி நல்ல டீட்டெயிலா நம்மளுக்கு வந்து தெரியணுமோ அவங்க வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா படிச்சாங்க அப்படின்னா இந்த உள்ள அர்த்தம் வந்து புரியும். மேலோட்டமா எது ஒண்ணுமே மேலோட்டமா படிச்சு இப்ப நாம வந்து பகவத்கீதை வந்து நிறைய வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணோம், 2 கிளாஸ் அட்டன் பண்றோம், 3 கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஒரு சமயமும் நம்மளுக்கு வந்து ஒரு விதமான அர்த்தங்கள் வந்து நம்மளுக்கு வந்து புரியுது. நம்ம இன்னும் ரொம்ப ஆழ்நிலை சில பேர்லாம் வந்து PhD எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஆழ்நிலையா வந்து படிக்கும்போது அதனோட உண்மை தத்துவம் வந்து நம்மளுக்கு வந்து புரியும். அது மாதிரி வந்து இந்த பாகவதத்தை நம்ம வந்து படிச்சோம் அப்படின்னா வேதாந்த சூத்திரத்தோட உண்மை தத்துவம் வந்து நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. வந்து பாகவதத்தோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்க வந்து சொல்றாங்க. ஏன் பாகவதம் படிக்கணும் அப்படின்ட்டு வந்து படிங்க. Under the instructions of Narada Muni, Vyasadeva compiled Srimad Bhagavatam with the purpose of explaining the aphorisms of the Vedanta Sutra. In writing Srimad Bhagavatam, Vyasadeva collected all the essences of the Upanishads, the purport of which was also explained in the Vedanta Sutra. Srimad Bhagavatam is thus the essence of all Vedic knowledge. That which is stated in the Upanishads and restated in the Vedanta Sutra is explained very nicely in Srimad Bhagavatam. Srimad Bhagavatam teaches us 3 subjects: how to re-establish our eternal relationship with the Supreme Lord, how to act in that relationship, and lastly, how to achieve the highest benefit from it. Hare Krishna Mathaji. Hare Krishna. இதோட தத்துவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதம் தோன்றியதை பத்தி வந்து சொல்றாங்க. ஸோ வியாசதேவர் வந்து எல்லா உபநிஷத்து பகவத்கீதை எல்லாமே எழுதியாச்சு. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு இன்னுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலையே, நான் என்னவோ பண்ணணும், நான் இன்னும் பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடுதல் இருந்ததுனால நாரதர் முனியை வந்து சந்திக்கிறாரு. நாரதர் முனி வந்து சொல்றது, நீ எல்லாம் பண்ணிட்ட, நீ வந்து பகவானோட லீலையை வந்து நீ எழுதவே இல்லையே, நீ ஏன் அது எழுதக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ என்ன அது அப்படின்னா அந்த பகவானோட லீலைகள், அவருடைய என்ன சொல்றது, அவருடைய ஆப்புலன்சஸ், அவருடைய பராக்கிரமங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல அதுக்கு உபகதைகள்லாம் நிறையவே வந்து சொல்றாங்க. யாரெல்லாம் வந்து அந்த இந்த இதெல்லாம் நடக்கும்போது யாரெல்லாம் வந்து எந்தெந்த ராஜாக்கள் எந்தெந்த முனிவர்கள் இதெல்லாம் வந்து அந்த கதைகள்லாம் வர்றதுக்கான ரீசன்ஸ் இருக்கோ அவங்கள பத்தி எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினதுனால ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து சலிக்காது. ஏன் அப்படின்னா நிறைய கதைகள் வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து சொல்றாங்க. இதுதான் வியாசதேவர் வந்து என்ன அப்படின்னா எல்லா உபனிஷத்தோட எசன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து கொடுத்துருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ எங்கெல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாங்களோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் புக்ஸ் இருக்கோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் வந்து கேட்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவரோட வடிவில் வந்து நம்மளுக்கு வந்து ஈஷோபநிஷத்துல நம்ம வந்து பார்த்திருக்கோம். அவர் வந்து நடக்கிறா போல இருக்கும் பக்கத்துல, ஆனா பக்கத்துல இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா. அதே மாதிரிதான் நம்ம இங்க பக்கத்துலயே உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரு இந்த ஸ்ரீமத் பாகவத பத்தி சொல்றது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியாது. நம்மளுடைய இந்த கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தெரியல. நாம இன்னும் கொஞ்சம் டீப்பா போனோம் அப்படின்னா பகவான் இருக்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து இதுல மூலமா நம்ம வந்து தெரியாது. ஸோ பாகவதம் பத்தி வந்து சொல்றாங்க. பாகவதம் 3 விதத்தை வந்து 3 சப்ஜெக்ட்ஸ் வந்து டீச் பண்றது அப்படின்ட்டு சொன்னா அது என்ன அப்படின்னா இது வந்து நம்ம பகவத்கீதாவையும் படிச்சிருக்கோம். நாம வந்து இங்க பிறந்ததுக்கான நம்ம 2வது அத்தியாயம் பகவத்கீதையில வந்து பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னா நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னா நாம வந்து நம்மளுடைய
உறவு, யாரோட உறவு, யாரோட அப்படின்னா பகவான் கிட்டே இருந்து வந்தோம். அவருடைய பின்ன பகுதிகளா வந்ததுனால அவர்கிட்ட திருப்பியும் நம்ம நம்மளோட உறவை மெயின்டைன் பண்றதுக்காக தான் நம்ம இந்த பூமியிலே படைக்கப்பட்டிருக்கோம். ஸோ அதை விடுத்து நம்ம என்ஜாய்மெண்ட்டுக்காக இருந்தோம் அப்படின்னா திருப்பி இறப்பு பிறப்பு அப்படின்றதே வந்துருக்கோம். அதனால அந்த உறவை இன்னும் மேம்படுத்தணும், அதுக்காக பிறந்திருக்கோம். அடுத்தது எப்படின்னா அந்த உறவு முறையை நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நாம இந்த புலனிருந்த நுகர்ச்சி, அப்புறம் இந்த ஆசா பாசங்கள், அப்புறம் அடுத்தவங்க பேர்ல பழி சொல்றது, எப்பவும் கம்ப்ளைண்ட் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம உறவு முறையை நம்ம பகவானோட மெயின்டைன் பண்ணவே முடியாது. எல்லாரையுமே சமமா பாவிக்கணும் அப்படின்றதுதான் அதுதான் சொல்றாங்க. இந்த எப்படி நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னா எப்படி நம்ம அதை மேற்கொள் பண்ணணும் அப்படின்றது. அடுத்தது என்ன அப்படின்னா நம்ம கடைசியா என்ன சொல்றது அப்படின்னா ஹவு டு அச்சீவ் த ஹையஸ்ட் பெனிஃபிட். நம்ம இந்த உறவு முறை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா அது இதுல இருந்து நம்ம இந்த ரெண்டு பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மூன்றாவது இந்த பெரிய இந்த நிலையில பகவானோட நிலை கிட்ட போகணும் அப்படின்னா நாம அதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ, அதுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் நம்மளுக்கு, அவர்கிட்ட போனா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா திரும்பி நம்ம இந்த ஜடபூமியில பிறக்க மாட்டோம். நாம எல்லாருமே லிபரேட்டட் சோல்ஸ், நம்ம ஆன்மீக உலகத்துல இருப்போம். ஆன்மீக உலகம் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த எப்பவுமே இருக்கக்கூடியது. இந்த துக்கா இது என்ன அப்படின்னா ஜடபூமி துக்காலையும் அசாஸ்வதம், சாஸ்வதம் கிடையாது. எப்பெல்லாம் பகவான் தன்னுடைய பகிரங்க சக்தியை உள்ளே இழுக்கிறாரோ அப்ப எல்லாமே அவருக்குள்ள ஐக்கியமாகும் அப்படின்றதே நம்ம அடுத்த இதுல நம்ம பார்க்கணும். இது ஜிஸ்ட் ஆஃப் பாகவதம். நம்ம எப்படி எல்லாத்துக்குமே சொல்றது இல்லையா, பகவத்கீதைய நம்ம தெரியணும், பகவத்கீதைனா என்னன்னு தெரியணும் அப்படின்னா 2வது அத்தியாயத்தை படிங்க. 2வது அத்தியாயத்தை பகவத்கீதையுடைய சாராம்சம் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதோட சாராம்சம் எதில் இருக்கின்றது? யார் படிக்கிறீங்க? நான் படிக்குவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க. Gist of Srimad Bhagavatam. The four Srimad Bhagavatam verses beginning with Aham is Ivasam Ivagri 2.9.33-36 are the gist of the whole Bhagavatam. These are nicely summarized by Lord Chaitanya as follows. I, Krishna, am the supreme center for the relationships of all living entities, and knowledge of me is the supreme knowledge. The process by which a living entity can attain me is called Avideya. By it, one can attain the highest perfection of life, love of God. When one attains love of God, his life becomes perfect. The explanation of these 4 verses is given in Srimad Bhagavatam, and Lord Chaitanya gave a short description of the principles of these verses. He said that by mental speculation or academic education, no one can understand the constitutional position of the Supreme Lord, how he is situated, his transcendental qualities, his transcendental activities, and his 6 opulences. These can be understood only by the mercy of the Lord. As stated in the Bhagavad Gita, one who is fortunate enough to receive the Lord's favor can understand all these explanations by the mercy of the Lord. Hare Krishna Mathaji. Hare Krishna. இந்த 4 verses பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 2வது கேண்டோல 9வது சாப்டர்ல 33 இருந்து 36 வரைக்கும் நான் ஒண்ணு மாத்திரம் நான் படிக்கிறேன். மிச்சதெல்லாம் நீங்க இந்த இதை வச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அத்தனையும் நம்மளுக்கு எதுக்காக இந்த உலகம் தோன்றியது, என்ன இது அப்படின்றது அத்தனையும் நம்மளுக்கு புரிஞ்சு போகும். இது என்ன அப்படின்னா இந்த அகம் எது சொல்றாங்க, இந்த அகம்ன்றது இந்த ஸ்லோகத்துல 3 முறை சொல்லியிருக்கு. அதுவும் ஏன் அப்படின்றது சொல்லுவாங்க. அகம் ஏவா அசம் ஏவா அக்ரே நான் ஆன்யத் யத் சத் அசத் பரம் பஷ்சத் அகம் யத் ஏதாச்ச யோ யோ அவஸ்யஸ்யதே ச அஸ்மி அகம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. எப்படி நான் தான் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு இல்லையா, நான் தான் சுப்ரீம் சென்டர்,
நான் தான் என்கிட்ட இருந்தா நீங்க எல்லாருமே வந்தீங்க, திருப்பி என்கிட்ட தான் நீங்க வரணும் அப்படின்றது வந்து சொல்றாரு. ஸோ இந்த வந்து நம்ம புரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து இந்த யார இந்த ப்ராசஸ் தான் யார் நம்ம புரிஞ்சுது அப்படின்னா அதுதான் வந்து அபிதேயா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிட்ட சென்றடையலாம். அதை வந்து ரியலைஸ் பண்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அந்த சூழ்நிலை வந்து தள்ளப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து அறிதல் இது நம்ம உண்மையா பகவான் கிட்ட போகணும் அப்படின்னா நம்ம வந்து அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அத்தனையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அவர்கிட்ட வந்து போக முடியும். அவரை வந்து என்ன சொல்றது, நம்ம பக்தி பாவத்துல 5 விதமான பக்தி வந்து சொல்றது. அதுல ஏதாவது ஒரு பக்தி வந்து பர்ஃபெக்ஷன் பண்ணினோம் அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிட்ட நம்ம காட் ஹெட் கிட்ட நம்ம வந்து போகலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த 4 வேர்சஸ் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்துருக்கு. அது வந்து ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சைத்தன்யர் வந்து கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா இது வந்து யாருக்கெல்லாம் புரியாது அப்படின்னா சும்மா வந்து அது இருக்குமா இது இருக்குமா மென்டல் ஸ்பெகுலேஷன் இருக்கு, அவங்களுக்கு புரியாது. சில பேர் நினைச்சுக்காங்க அந்த டிகிரிஸா வந்து சொல்றாங்க. அன்னைக்கு கூட யாரோ சொன்னாங்க நான் இது 3வது PhD பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அந்த அகடமிக் எஜுகேஷன் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்காது. என்ன அப்படின்னா பிரபுபாதா வந்து ஒரு தடவை வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து யூஎஸ்ல வந்து போயிருக்கும் போது இந்த யூனிவர்சிட்டியில இருக்கிற டிபார்ட்மெண்ட்ஸ் அந்த ஹெட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஹலோ ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? ஏன்னா வாய்ஸ் லோன் வருது அதுக்காக கேக்குது. ஸோ இந்த போயிருந்த போது எல்லா இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு எல்லாமே வந்து சொல்லும் போது பிரபுபாதா கேட்டாரு இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கா, இந்த நாலேஜ் ஆஃப் யோர் செல்ஃப் அப்படின்ற செல்ஃப் ரியலைசேஷன் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டும்போது அவங்க அப்படியே முடிச்சாங்களா. ஸோ அப்பதான் அவங்க சொன்னாரு அந்த டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் வேஸ்ட் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அதுதான் இந்த அகடமிக் எஜுகேஷன் வந்து ஒருத்தர் வந்து பகவானுடைய பொசிஷனை பத்தி அவங்களுக்கு வந்து தெரியாது, அவர் எங்க இருக்காரு என்ன அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியாது, அவருடைய ஆழ்நிலை குணங்கள் என்ன அப்படின்றது தெரியாது, அவர் வந்து எவ்வளவு வந்து கருணை உள்ளவர் அப்படின்றதெல்லாம் வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அவர் வந்து கருணை உள்ளதுனால்தான் நாம வந்து இவ்வளோ வந்து தப்புக்கள் நிறைய மேல பண்ணியிருந்தாலும் நாம வந்து இன்னும் வந்து ஜடமொழியில வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து நாம வந்து அதை வந்து நினைக்கணும். அப்புறம் வந்து அவருடைய பராக்கிரமங்கள் ஐஸ்வர்யங்கள் 6 ஐஸ்வர்யங்கள் பத்தி சொல்றாங்க. 6 ஐஸ்வர்யங்கள் வந்து என்ன? ஒண்ணு செல்வம், புகழ், அறிவு, அழகு, துறவு, புகழ், அறிவு, துறவு, துறவு. ஆமா துறவு. இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியாது. எல்லாமே இப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம சொத்துக்கள் மேல சொத்து சேர்த்துட்டே இருக்காங்க எல்லாமே தனக்கு அப்படின்னு. நாம இந்த பூமியை விட்டு போயாச்சு அப்படின்னா அந்த சொத்துக்கள் சேர்த்து பிரயோஜனம் உண்டா அப்படின்னு நம்ம ஒரு தடவை யோசிச்சோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்ம வந்து சேர்க்க மாட்டோம். ஒரு வீடா இருந்தா போறோம், நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போறோம், பல வீடுகளை வாங்கி வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றது நம்ம வந்து அது வந்து பகவான் அறிஞ்சவங்க வந்து அவங்க வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவத்கீதையில இதுல வந்து என்ன அப்படின்னா யார் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலியோ ரொம்ப பகவான் பேர்ல தூய பக்தி இருக்கிறவங்க அவங்க வந்து என்ன அப்படின்னா பகவான் பேர்ல ரொம்ப நம்பிக்கை கொண்டு அவருடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரோ அது பிரகாரம் நடக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் அது மாதிரி நடந்தாங்க அப்படின்னா பகவானுடைய கருணை அவங்க பேர்ல விழும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த மெயின்டைனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவான் தான் எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்றாரு. இந்த இது வந்து நம்ம வந்து 7வது அத்தியாயத்துல நம்ம இதை வந்து பார்த்தோம். பகவான் தான் எல்லாமே வந்து கொடுக்குறாரு அப்படின்றது. யார் படிக்கிறீங்க மாதாஜி? மாதாஜி நான் படிக்கிறேன். படிங்க. The maintainer. The Lord existed before the material creation. Therefore, the material ingredients, கொஞ்சம் வரைக்கும் படிங்க. Nature and the living entities are emanated from him, and after dissolution there is in him. When the creation is manifest, it is maintained by him. Indeed, whatever manifestation we see is but a transformation of its external energy. When the Supreme Lord withdraws the external energy, everything enters into him. The first of the 4 verses, the word Aham is given 3 times to say that the Supreme Personality of Godhead is full of fullness. Aham is stated. கொஞ்சம் உரக்க பேசுங்க, உரக்க படிங்க மாதாஜி.
Hare Krishna, Hare Aham is Krishna. stated 3 times. Ram Ram Ram. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram. யார சாண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. Mathaji, நான் கண்டினியூ பண்ணட்டுமா? பண்ணுங்க அதுதான் கொஞ்சம் உரக்க படிங்க. Aham is stated 3 times just to chastise one who cannot understand or believe in the transcendental nature and form of the Supreme Lord. The Lord possesses his internal energy, his external, marginal and relative energies, and the manifestation of the cosmic world and the living entities. The external energy is manifested by the 3 gunas of material nature. One who understands the nature of the living entity is the spiritual world, which has the perfect knowledge of the Lord. Hare Krishna Mathaji. Hare Krishna Mathaji. ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா இப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நம்மள மாதிரி பகவானும் வந்து பிறந்தாரு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாங்க இல்லையா? அது கிடையவே கிடையாது. இந்த மெட்டீரியல் இந்த ஜட பூமி இருக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே பகவான் வந்து இருந்தாரு அப்படின்றது வந்து இந்த இதுல வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து இதை பத்தி வந்து விளக்கியிருக்காங்க. ஸோ அதனால என்ன அப்படின்னா இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய பொருட்கள், அப்புறம் வந்து அதனுடைய இயற்கை, அப்புறம் வந்து உயிர்வாழிகள் எல்லாமே வந்து யார்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னா பகவானோட பகிரங்க சக்தியிலிருந்து வந்திருக்கு. ஸோ பகிரங்க சக்தி வந்து திருப்பி வந்து அது வந்து அழியும் போது என்ன ஆகும் அப்படின்னா அத்தனை உயிர்வாழிகளும் வந்து பகவானுக்குள்ள ஐக்கியமாறுது. அதுதான் வந்து சொல்றாங்க. இந்த கிரியேஷன் வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து அவர் வந்து பரவி உள்ளார். ஸோ அவரால்தான் இது எல்லாமே பாதுகாக்கப்படுகின்றது. எல்லாமே வந்து அவருக்குள்ளேருந்து இருக்கக்கூடிய எனர்ஜிலேருந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. ஸோ இப்போ வந்து சுப்ரீம் காட் வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த பகிரங்க சக்தியை வந்து உள் வாங்கிட்டாரு அப்படின்னா, அதை உள்ளுக்குள்ள இழுத்துட்டாரு அப்படின்னா எல்லாமே வந்து அவருக்குள்ள சென்றுவிடும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இது வந்து என்ன அப்படின்னா அதுதான் அகம் அப்படின்ட்டு அந்த 4 verses சொன்னேன் இல்லையா? நான் அதுதான் வந்து சொன்னேன். இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல 2வது கேண்டோல இந்த 34வது அந்த இது வந்து படிச்சோம் அப்படின்னா அந்த ஜிஸ்ட் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் வந்து நம்மளுக்கு வந்து புரியுது. எல்லாமே அகம். அகம்னா நான் அப்படின்றாரு பகவான். இது அதனால தான் 3 தரம் வந்து அவர் வந்து சொல்றாரு நான் நான் அப்படின்ட்டு வந்து அந்த ஸ்லோகத்திலேயே வந்து 3 தரம் வருது. ஸோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய பராக்கிரமங்கள், அவர்கிட்ட ஆப்புலன்சஸ் எல்லாமே இதுதான் வந்து திருப்பி வந்து சொல்றது. இதுதான் இது இந்த 3 தரம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா அப்பதான் வந்து ஒரு தூய்மை அடையக்கூடிய, ஜஸ்ட் டு சாஸ்டைஸ், தூய்மை. ஒன் கேன் நாட் அண்டர்ஸ்டாண்ட் ஆர் பிலீவ் இன் த டிரான்ஸ்டெண்டல் நேச்சர் அப்படின்னாங்க. இதை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக திருப்பி வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. சில சமயம் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க திருப்பி அவர் வந்து நான்றாரு அப்படின்னா சொன்னா அவர் உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவர் தான் எல்லாருமே அப்படி எல்லாமே அவர் தான் அப்படின்னும் போது அவரை சொல்லி அவரை தெரியறதுக்கான சான்சஸ் வந்து யாருக்குமே கிடையாது. அதனால அவர் வந்து தன்னை வந்து சொல்லிக்கிறாரு. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அது நல்லது அப்படின்ட்டு வந்து சொன்னார். எப்போ அவர் வந்து தன்னை பத்தி இந்த மாதிரி சொன்னாரு அப்போ வந்து நிச்சயம் வந்து அவர் வந்து எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர் தான் அப்படின்றது நம்ம வந்து இதுல வந்து புரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஆழ்நிலை, அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அவர் தான் ஹையஸ்ட் அப்படின்றது. அந்த பூமியில போனோம், அந்த இதுல போனோம் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போனோம் அப்படின்னா நாமளும் வந்து பகவானுக்கு சேவை செய்யலாம் அப்படின்றது. இது எல்லாமே வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்திலேயே வந்து கொடுத்துருக்கு, பகவத்கீதாலேயே வந்து கொடுத்துருக்கு. ஸோ பகவானுக்கு வந்து 3 விதமான எனர்ஜி வந்து இருக்கு. ஒண்ணு வந்து இன்டர்னல் எனர்ஜி, இன்னொன்று வந்து எக்ஸ்டர்னல் எனர்ஜி, இன்னொன்று வந்து மார்ஜினல் எனர்ஜி. இது அந்த ரிலேட்டிவ் எனர்ஜி, அதுக்கு சம்பந்தப்பட்ட எனர்ஜிஸ் எல்லாம் வந்து இது இருக்கு. இது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த காஸ்மிக் வேர்ல்டு, இந்த அண்ட பேரண்டம், அதில் எல்லாமே வந்து பரவி உள்ளது. எப்படி அப்படின்னா உயிர் வாழிகளா வந்து பரவி இருக்கு. நாம நினைச்சுட்டு இருப்போம் நம்ம ஜடபூமியில இருக்கிறவங்க தான் உயிர் வாழி. அப்படி இல்லை. எல்லா கிரகத்திலையும் நம்ம மாதிரி நிறைய வந்து கிரகங்கள் வந்து நிறைய இடத்துல இருக்கு. எப்படி வந்து நம்மளுடைய சூரியன் வந்து நடுவுல இருந்து மற்ற கிரகங்கள்லாம் சுத்தி வருதோ அதே மாதிரி நிறைய சூரியன் அதுக்கு சுத்தி கிரகங்கள்லாம் நிறைய இருந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து பகவான் தான் அங்க வந்து எல்லாருமே வந்து சிருஷ்டிக்கிறார் அப்படின்ட்டு வந்து தெரியாது. ஸோ இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி என்ன ஆகுது அப்படின்னா எதனால இதுவாருது அப்படின்னா இந்த 3 குணங்கள். ஏன் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். திடீர்னு அவங்க வந்து பேசுவாங்க, திடீர்னு மூஞ்சி திருப்பி போவாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுடைய குணங்கள்னால. ஒரு சமயம் நம்ம வந்து ரொம்ப சாத்வீகமா இருந்தோம் அப்படின்னா நம்ம சத்துவ குணத்துல இருக்கோம் அப்படின்றது. ரொம்ப கோபமா பேசணும் அப்படின்னா ரஜோ குணத்துல, ஒரு மாதிரி அறிவுகிட்டத்தனமா நம்ம வந்து பேசணும். இதெல்லாமே நம்மளுக்குள்ளேயே இருக்கு. நம்ம வந்து ஆழ்நிலையா சிந்திச்சோன்னு வச்சுக்கோங்க, இந்த 3 குணங்களும் நம்ம கிட்ட
மாறி மாறி இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நாம வந்து இது என்னடா வந்து நம்ம இந்த மாதிரி இருந்துட்டே இருக்கோம் எப்ப பார்த்தாலும், நம்ம இதுல இருந்து கொஞ்சம் ஒரு மாறுதல் தேவை அப்படின்னும் போது நம்ம அடுத்து நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய பரமாத்மாவை அப்படி திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பரமாத்மா நீங்க இங்கதான் இருக்கீங்க, நான் வந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்றாரு பரமாத்மா. ஸோ இது வந்து புரிஞ்சுது அப்படின்னா நீ வந்து எங்கிட்ட வந்துருவ, நீ வா எங்கிட்ட வா அப்படின்ட்டு வந்து சொல்லி பகவான் வந்து நம்மளுக்கு அந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இத்தனை நாளா சின்ன வயசுல பேர் நம்ம எல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்போம், நான் சின்ன வயசுல இருந்தே கத்துக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கேன், பகவத்கீதை பாகவதம்லாம் அதுக்கு சான்ஸே இல்லாதபடி ஆயிடுத்து, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா கதை அப்படின்னு நினைக்க கூடாது. நம்மளுக்கு அட்லீஸ்ட் நம்ம உயிர் பிரியறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுட்டோமே, அந்த நாலேஜ் நம்மளுக்கு வந்து பகவானால் தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ நம்ம பகவானை வந்து நம்ம உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா நம்ம திரும்பி பார்த்ததுனால நம்மளுக்கு இந்த இதெல்லாமே வந்து நாலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து பகவான் வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த சிறு நாலேஜ் வச்சுட்டு நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம என்ன இது பண்ணலாம் அப்படின்னா, நான் உன்கிட்ட வரணும் அப்படின்னா இன்னும் என்னெல்லாம் நான் பண்ணணுமோ அது எனக்கு சொன்னேன் அப்படின்னா, இந்த பிறவி இல்லை அப்படின்னா அடுத்த பிறவிலேயே ஒன்னே நினைக்கணும் அப்படின்றதுதான் எல்லா இதுமே. சைத்தன்யரும் அதேதான் வந்து சொல்றது. அதுதான் நான் உடனே உங்ககிட்ட வரணும்னு வந்து சொல்லல, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒன்னையே நினைக்கக்கூடிய தன்மை வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா, ஆழ்வார்கள் பத்தி வந்து சொன்னாங்க, எல்லாருமே வந்து அதுதான் வந்து கேட்கறது என்ன, பகவான் வந்து என்னைக்குமே வந்து மறக்க கூடாது அப்படின்றதுதான் அவங்க வந்து கேட்கிறாங்க. ஸோ இதுதான் கன்க்ளூஷன், லாஸ்ட் ஸ்லைடு இது. ஹரே கிருஷ்ணா. பகவானை சென்று அடையலாம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. பகவான் இப்ப வந்து சைத்தன்யரோட இதுவே என்ன அப்படின்னா, எப்பவுமே நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ், எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அந்த டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வந்து பண்ணணும். ஒரு சிறு கைங்கரியம், யாராவது ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு இல்லையா, நம்ம சாப்பாடு இல்லை, அது வந்து பகவானா அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து சொல்றது. ஒரு பக்கத்துல ஒரு கோவிலுக்கு ஒரு இது இல்லை, விளக்கு ஏற்றத்துக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா அதை வாங்கி கொடுக்கறது. இல்லை ஒரு கோவிலுக்கு போறோம், அங்க வந்து எல்லாரும் நிறைய மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள வந்து ஒழுங்குபடுத்தி கியூப்ல நிக்க வச்சு அவங்களுக்கு இந்த பிரசாதம் வழங்குறது. ஸோ இதெல்லாம் நம்ம சிறு சிறு இதெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, பகவானுக்கு வந்து இதெல்லாமே வந்து நான் ஒரு லிஸ்ட்ல வந்து சேர்த்துன்னு வந்துருவாரு. இது வந்து அன்னைக்கு நீ பண்ண இது பண்ண அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஜாஸ்தி வந்து அந்த மாதிரி பகவான் சேவையில நம்ம வந்து பண்ணினோம் அப்படின்னா அவரை சென்றடையிறதுக்கான ஈஸி வழி அப்படின்ட்டு வந்து இங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ் பத்தி சைத்தன்யர் வந்து சொல்றாரு. கன்க்ளூஷன் படிங்க மத்தாஜி. கன்க்ளூஷன். Devotional service is the only means for attaining him, and the devotional service can be accepted by everyone and anyone in any country and under any circumstances. Devotional service is above the core principles of religion, culminating in liberation, irrespective of one's caste, creed, color, country, etc. One should approach a bona fide spiritual master and hear from him everything about devotional service. The real purpose of life is to receive our dormant love of God. How that love of God can be attained is explained in Srimad Bhagavatam. This can be understood when one realizes the teachings of received from the spiritual master. Hare Krishna. Hare Krishna Mathaji, நல்லா படிச்சீங்க. சோ இங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து அது மூலமா தான் நம்ம வந்து பகவான் அடையலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த பகவான் நான் வந்து இந்த இடத்துல இருக்கேன்னு, நான் இந்த கண்ட்ரியில இருக்கேன்னு நான் வந்து பண்ண முடியுமா, நான் இங்க இந்த மாதிரி ஒரு பிறப்பு எடுத்திருக்கேன்னு அதெல்லாம் நான் வந்து பண்ண முடியுமா அப்படின்றதே கிடையவே கிடையாது. யார் ஒன்னாலும் எந்த இடத்துல ஒன்னாலும் நாம வந்து முற்பிரிவில எப்படி வந்து முற்பிரிவின்னு கூட இல்லை, இந்த இதுல வந்து நம்மளோட ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல நம்ம வந்து கெட்டவங்களா இருந்தா கூட பகவானை வந்து ரியலைஸ் பண்ணிட்டு பகவான் தான் எல்லாம் அப்படி ரியலைஸ் பண்ணி எப்படி வந்து வால்மீகி அவர் வந்து முதல்ல வந்து இதுவா இருந்தாரோ திருடனா இருந்தாரோ, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ரியலைசேஷன் வந்து அவர் வந்து ராமாயணத்தை ஏற்றக்கூடிய தகுதி வந்து அவருக்கு வந்தது அப்படின்னும் போது அது ஒரு பெரிய கிரேட் ரியலைசேஷன். அது வந்து ஒரு டிவோஷன் சர்வீஸ்மே அப்படின்னு சொன்னா. அதனால யார் என்னென்ன நிலை, அதனால என்ன அப்படின்னா நம்ம வந்து பழசெல்லாம் வந்து ஒருத்தர் நல்ல நிலைக்கு வந்தாங்க, பக்தி நிலைக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த பழசெல்லாம் நம்ம வந்து கலரவே கூடாது. அவன் முன்னாடி இப்படி இருந்தானே, அவன் போய் இப்படி மாறிட்டானே அப்படின்னு நம்ம வந்து அந்த மாதிரி சொல்லவே கூடாது. இது வந்து ஒரு பெரிய ஆஃபென்ஸ் ஆகும். ஸோ இப்ப வந்தாரா பகவான் கிட்ட அவரு வந்து அவ்வளவு இது இருந்தது, அவர் பகவானை வந்து ரொம்ப சேவிக்கிறாரு,
நாமளும் அந்த மாதிரி நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்கணும் வழிய அவங்கள வந்து நம்ம வந்து கிண்டல் பண்ணவே கூடாது அப்படின்றது இங்க வந்து நம்மளுக்கு வந்து புரியாது. ஸோ டிவோஷனல் சர்வீஸ்ன்றது பக்தி சேவைன்றது வந்து என்ன அப்படின்னா இந்த 4 பிரின்சிபல்ஸ்க்கு அபவ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ இந்த 4 பிரின்சிபல்ஸ் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து தெரியும். இப்போ 4 பிரின்சிபல்ஸ் என்னன்றது, இந்த 4 பிரின்சிபல்ஸ் வந்து இது எல்லாமே எதுக்கு, இந்த டிவோஷனல் சர்வீஸ் எதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னா நாம வந்து விடுபட்ட ஆத்மாக்களா நம்ம வந்து போகலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இது என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து நான் வந்து மேல் ஜாதியா இருக்கேன் அப்படின்னா ஜாதின்றது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு பகவத்கீதையிலே பகவான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாருமே சமமானவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து இந்த இதுல பிறந்தேன், அந்த இதுல பிறந்தேன், நான் சிகப்பா இல்லை, நான் கருப்பா இருக்கேன், நான் இந்த நாட்டுல பிறந்தேன், அதெல்லாமே வந்து கிடையவே கிடையாது. எப்ப வந்து ஒரு ஆன்மீக குருவை வந்து நம்ம அணுகி அவரு என்னெல்லாம் சொல்றாரோ அது பிரகாரம் நம்ம வந்து கேட்டு பகவானுக்கு சேவை பண்ணினோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்ம வந்து பகவானை சென்றடைகிறது. யார் அன்னைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிருந்தாவன் எக்ஸ்பீரியன்ஸ் யாத்திரா பத்தி ஷேர் பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு குளிக்கிறாங்களோ இல்லையோ எப்ப பார்த்தாலும் வந்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுதான் அந்த விரஜபூமியோட ஒரு புண்ணியம், அந்த பூமியில பிறக்கிறதுக்கான ஒரு புண்ணியம் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அவங்க வந்து என்ன அப்படின்னா தன்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அது வந்து கேட்டு நடந்தாங்க. அதனால்தான் வந்து முன்ன சாப்டர்ஸ்லயே வந்து சைத்தன்யர் வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா உண்மையான டிவோட்டிஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து பிருந்தாவனத்துல பார்க்கலாம், துவாரகால பார்க்கலாம், பனாரஸ் பார்க்கலாம், மதுரால வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து மேலும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கடைசியா இந்த அத்தியாயத்துல இந்த நம்ம வந்து நம்ம இது ஜென்மா எடுத்ததுக்கான உண்மை காரணம் என்ன அப்படின்னா நாம இத்தனை நாள்ல வந்து தூங்கிட்டு இருந்த நம்மளுடைய பகவானுக்கு உண்டான நம்மளுடைய அன்பை வந்து வெளிக்காட்டுறதுதான் இந்த ஜென்மா நம்ம எடுத்ததுக்கான காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதை விடுத்து நம்ம வந்து என்ஜாய் பண்றதுக்காக வந்தோம் அப்படின்றத நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த லவ் தான் என்ன அப்படின்னா இந்த லவ் எப்படி இந்த பகவான் பேர்ல அன்பு கொள்றது, பகவான் பேர்ல உறவு எப்படி மெயின்டைன் பண்றது, இதை பத்தி தான் வந்து பாகவதத்துல வந்து பல இதெல்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒன்ஸ் ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மூலமா நம்ம வந்து ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நாமளும் வந்து ஒரு நல்ல ஒரு டிவோட்டியா இந்த ஜென்மால நம்ம ஒரு டிவோட்டியா இருந்து அடுத்த ஜென்மால நல்ல டிவோட்டியாகி பகவானை சென்று அடையலாம் அப்படின்றதுதான் இந்த இதுல வந்து சாப்டர்ல நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சது.